ஏழ்மை ஒரு சாபம் இல்லை, அது சரித்திரத்தின் ஆரம்பம். ஒரு மனிதன் ஏழையாக பிறந்தால் அது அவன் தவறல்ல. ஆனால் ஏழையாகவே இறந்தால் அது அவன் முயற்சி இல்லாததால் தான். பல பெரிய மனிதர்கள் ஏழ்மையிலிருந்துதான் எழுந்தார்கள். வறுமை அவர்களை நிறுத்தவில்லை, அது அவர்களை தூண்டியது. ஏழ்மை என்ன சொல்லுகிறது தெரியுமா? நீ இங்கிருந்து மேலே போகலாம் என்று. பல பெரிய மனிதர்கள் ஏழ்மையிலிருந்துதான் எழுந்தார்கள். வறுமை அவர்களை நிறுத்தவில்லை, அது அவர்களை தூண்டியது. ஒரு நாள் உன்னை கிண்டல் செய்தவர்களே உன் வெற்றியை பார்த்து கைத்தட்டுவார்கள். ஆகவே நினைவில் வை, ஏழ்மை ஒரு நிலை மட்டும், வெற்றி ஒரு தீர்மானம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி காமெண்ட் பண்ணுங்க. பாய்.